ஹாய் மக்களே, வெல்கம் டு அவர் சேனல் டிஎம் லவ் பேர்ட்ஸ் வேர்ல்ட். நான் உங்கள் அம்மு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னது அப்படின்னா, ரொம்ப சோகமான ஒரு விஷயந்தான். நம்ம பேர்ட்ஸ் ரெண்டையுமே இப்போ தனித்தனியாக போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஏன் அப்படின்னா இங்கே பாருங்கள், இது ஃபீமேல் பேர்ட். இதோட ஹெட்டில் எவ்வளோ ஒரு இதாக இருக்குது பாருங்கள், காயம். இதையெல்லாம் நம்ம மேல் பேர்டால் வந்தது. இவ்வளோ நாள் ரெண்டும் நல்லா ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தது கைஸ். பட் இப்போ என்னென்னா, திடீர்னு 2 பேருக்குள்ளே ரொம்ப சண்டையாயிடுச்சு. ஏன்னு எனக்கே தெரியல. அதனால தான் 2 பேரையும் பிரித்து போட்டிருக்கேன். சரி, அகைன் விட்டு போக்குமே இன்னைக்கு விட்டு பார்த்தேன். பட் மறுபடியும் அதே மாதிரி தான் சண்டை போடுறாங்க. நான் நிறைய பேர்கிட்ட ஐடியா கேட்ட எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 2 பேருக்குமே பேர் சேஞ்ச் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்குறதுக்கே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது கைஸ். ஏன்னா இது வந்து ஒரு சென்டிமெண்ட்டோடு நான் வளர்த்துட்டு இருந்தேன். திடீர்னு பேர் சேஞ்ச் பண்ணி போடுங்க சொல்லும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.